ட்ரெயின் ட்ராக்ல ஏன் இந்த ஒரு டிவைஸ் வைக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆக்சுவலா இந்த ஒரு டிவைஸோட பேர் தான் டீரெயில். அண்ட் இதுதான் ட்ரெயின்களை ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட்ல இருந்து ஈஸியா காப்பாத்திட்டு இருக்கு. அண்ட் இது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவையாவது ட்ரெயின்ல டிராவல் பண்ணிருக்கீங்கன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு ப்ளூ கலர் ஹார்ட்ட கமெண்ட் பண்ணிடுங்க. ஆக்சுவலா இந்த ஒரு டிவைஸ் ட்ராக்ல வந்துட்டு இருக்க ட்ரெயினை சடனா அந்த ட்ராக்ல இருந்து வெளியில தள்ளி உடனே ஸ்டாப் பண்ணிரும். அதாவது ஒரே நேரத்துல ரெண்டு ட்ரெயின்கள் எதிரெதிரே வந்துருச்சுன்னா இந்த டிவைஸ் அந்த ட்ராக்ல வந்துட்டு இருக்க இந்த ட்ரெயின்களை ட்ராக்ல இருந்து தடம் பொருளை வச்சு இந்த ட்ரெயினை ஸ்டாப் பண்ணி ரொம்ப பெரிய விபத்தை ஈஸியா தடுத்துரும்.